ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் குட் மார்னிங். வெல்கம் டு அவுட்டர் குக்கிங் வித் சந்தியா. இன்றைக்கி ஒரு மார்னிங் vlog தாங்க பார்க்க போகிறோம். சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆனதுனால வாயெல்லாம் ரொம்ப புண்ணாயிடுச்சுங்க. சரி, ப்ரஷ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக மிளகு தக்காளி கீரை பறிச்சுட்டு அதை வாஷ் பண்ணி ஒரு வாயில் போட்டு மென்னா சரியாயிடும்ன்ட்டு அதை இப்போ டெய்லியும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேங்க. அதை தான் பறித்து சாப்பிட்லான்ட்டு இப்போ தோப்பு பக்கம் வந்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி கொஞ்சமாக சாப்பிட்லாங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கும் வாயில் புண்ணாயிடுச்சு அப்படின்னா அதை ட்ரை பண்ணுங்கள். டெய்லியும் மார்னிங் ஃப்ரெஷ்ஷாக இதை சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி புதினாவும் வேறு இடத்துல வச்சுருந்தேங்க, அது பட்டு போகிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் சரின்ட்டு அதுலேருந்து கொஞ்சமாக கிள்ளி இது வேறு இடத்துக்கு மாற்றி வச்சுருக்கேங்க. இது இப்போ தான் துளிர்விட ஆரம்பிச்சிருக்கு. வீட்டில் கேரட் வாங்கி வச்சுருந்தேங்க, அதுவும் ஏதோ முளைக்கிற மாதிரி இருந்துச்சுன்ட்டு கொஞ்சமாக கட் பண்ணி இங்கே நட்டு வச்சுருக்கேன். வளருதா என்னன்னு தெரியலங்க. வளர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அதே மாதிரி சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆனதாங்க இந்த குண்டுமல்லி பூக்கள்லாம் நமக்கு அதிகமாக கிடைக்கும். இப்போ அதுவும் சீசன் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இந்த பக்கம் வந்தாலே ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. அதனால் காலையில் எப்போவுமே இந்த பக்கம் தோப்பு பக்கம் வந்துட்டு தாங்க நான் வேலையே ஸ்டார்ட் பண்ணுவேன். அதே மாதிரி ஃப்ரிட்ஜும் ரொம்ப மெஸ்ஸி ஆகிடுச்சிங்க, ரொம்ப டர்ட்டியாக இருக்குது. சரி, இதையும் ஒரு டீப் க்ளீன் பண்ணிவிடுவோம். ஐஸும் ரொம்ப ஃபார்ம் ஆகிடுச்சு. அதனால் இதை டீப் க்ளீன் பண்ணிடலான்ட்டு இன்றைக்கி ஒரு பிளானுங்க. ஐஸ் ஃப்ரீசரையும் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ரேக்ஸ் எல்லாம் நான் இப்போ வெளியில் எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், ரேக்ஸ் எல்லாம் வெளியில் எடுத்து வச்சாச்சு. அந்த செல்ஃப் லைனரையும் எடுத்து வச்சுருக்கேன். சாஸ் ட்ரே எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ண மசாலா பேக்கெட்ஸும் போட்டு வச்சுருந்தாங்க. அதுவுமே எல்லாம் கொட்டி கொட்டி எல்லாம் டர்ட்டியாக இருக்குது. அதையும் வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். சரி, இதெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்குள்ளேயே அரிசி மட்டும் ஊற போட்டுடலாம். இதெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்குள்ளேயே அரிசி ஊறிடும் இல்லைங்களா? அதனால் அதை மட்டும் ஊற போட்டு வந்திருக்கேங்க. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜு ரேக்ஸ் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கோழிங்க தாங்க அப்பப்போ நம்மளை எட்டி பார்ப்பாங்க, என்ன பண்ணுறோன்ட்டு வந்து சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருப்பாங்க செல்லக்குட்டிங்க. பாருங்கள், எல்லாத்தையும் வாஷ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவோங்க. இன்றைக்கி சிம்பிளாக தான் சமையல் பிளான் பண்ணியிருக்கேன். பச்சைப்பயிறு கடையலும் காலிஃப்ளவர் 65 பிளான் பண்ணியிருக்கேங்க. பச்சைப்பயிறு கடையலுக்கு பச்சைப்பயிறு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய், மஞ்சத்தூள் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி ஒரு 4 விசில் விட்டு எடுத்துருக்கேங்க. அதுங்களையும் நம்ம காலிஃப்ளவர் 65க்கு ரெடி பண்ணிக்கலாம். காலிஃப்ளவரை நல்லா கட் பண்ணிவிட்டு சுடுதண்ணியில் போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கல்லுப்பு போட்டு வச்சுக்கலாங்க. இப்போ அதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மசாலாவுக்கு நான் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக அரிசி மாவு, கொஞ்சமாக மைதா மாவு, கொஞ்சமாக ரவை ஆட் பண்ணியிருக்கேங்க. அதுக்கப்புறமா மிளகாத்தூள், மல்லித்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கலாங்க. நீங்கள் 65 மசாலா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். 65 மசாலா இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம், இது ஆப்ஷனல் தான். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு காலிஃப்ளவரையும் போட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இதை ஒரு 5 to 10 மினிட்ஸ் ஊற வச்சுக்கலாங்க. அதுக்குள்ளேயும் நம்ம பச்சை பயிரை கடைஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், பச்சை பயிர் நல்லா விசில் அடங்கி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அதை ஒரு பருப்பு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. கடைஞ்சிட்டு அதையும் தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி கலந்து வச்சுக்கலாம். கடைசியாக இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. தாளிப்பு ரொம்ப சிம்பிள் தாங்க. ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, சீரகம், ஒரு 3 மிளகு ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணி தாளித்து கொட்டிட வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க. இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தது நம்ம ரசம் வச்சுக்கலாங்க. ரசத்துக்கு நான் புளி ஊற போட்டிருந்தேன். முன்னையே புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். புளியை நல்லா கரைச்சிட்டு அதுலேயே ஒரு தக்காளியும் நல்லா கரைச்சி விட்டுக்கலாங்க. நல்லா புளியை வடித்து எடுத்துகிட்டு தக்காளியும் அதுலேயே ஒன்று கரைச்சி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா சீரகமும் பூண்டும் நான் கலந்து வச்சுருக்கேங்க, இடித்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூளும் கல்லுப்பும் இந்த புளி தண்ணியிலே ஆட் பண்ணிவிட்டு அந்த சீரகம் பூண்டு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் இதுலேயே ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இதுக்கும் அதே மாதிரி தாங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு, அதுக்கப்புறம் வரமிளகாய், தேவையான அளவுக்கு வரமிளகாய் போட்டு கருவேப்பிலை போட்டு ஒரு தாளிப்பு கொடுத்து
நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிடலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இப்படி தான் ரசம் வைப்பேன். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இப்போ 65 ரெடி பண்ணிக்கலாங்க. மசாலா நல்லா ஊறிடுச்சு. ஒரு கடாய் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த 65 காலிஃப்ளவரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக காலிஃப்ளவர் 65 ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்றைக்கி செஞ்ச 3 டிஷ்ஷுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜும் சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சுங்க. இப்போ தான் கொஞ்சம் மனசே நிம்மதியாக இருக்குது. இந்த விலாக் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டாடா.